ஹாய் விவஸ், வெல்கம் டு அரசியல் களம். தேர்தல் களம் முடிஞ்சிடுச்சு. அரசியல் களம். மத்திய அரசு திடீர்னு ஒரு சட்டம் ஒன்று போடுதான். இது சம்மந்தமாக போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி ஒரு தகவல் விட்டுருக்காரு. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நாடுகள்லையும் என்ன இருக்குது, வண்டின்னு சொன்னால் நார்மல் சவுண்டு, என்ன சவுண்டோ லாரி சவுண்டு இதெல்லாமே இருக்குது. இசை, அதாவது இந்திய இசைன்னு சொல்லிட்டு அந்த பியானோ, தவேலா இதெல்லாம் வைக்க போகிறாங்களாம் வண்டிங்களில். கேட்கும் போதே ஒரு மாதிரியா இல்லை? இப்போது ஆம்புலன்ஸ்னு வருதுன்னு வைங்களேன், அந்த சவுண்டு வந்ததுன்னா தான் நமக்கு ஆம்புலன்ஸ் வருதுன்னு தெரியும். தவேலா வாசிக்கிற மாதிரி இருந்தால் எவனா வழி விடுவானா? இந்த முட்டாள் அரசுக்கு ஏன் தெரிய மாட்டுது? அரசாங்கம், மத்திய அரசு மறுபடியும் ஒரு முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கிறதுல எங்களை விட்ட ஆள் கிடையாது. இந்த உலகத்திலேயே, உலக வரலாற்றில் எங்களை விட்ட ஆள் கிடையாது முட்டாள்தனமான முடிவுகள் எடுப்பதில்லைன்றத மறுபடியும் நிரூபிக்கிறாங்கன்றது தான் இது மூலமாக தெரியுது. இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னு சொன்னால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை. விவசாயிகள் அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க, வேலையில்லா திண்டாட்டம், பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாதது முட்டாள் அரசு தானே. இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் தவேலா வைக்க போகிறாங்க ஆர்னுக்கு, இல்லை பியானோ வைக்க போகிறாங்க. என்னங்க இது? ஒரு நிச்சயமாக சொல்கிறேன், இது இந்த மாதிரி ஒரு முட்டாள் அரசு இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இருக்காது. இனி வரும் காலங்களிலேயும் இந்த நம்ம மத்திய அரசு மாதிரி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்கக்கூடிய அரசுகள் நிச்சயமாக இருக்காதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த முடிவு கேவலமான முடிவு, மட்டரகமான முடிவுன்றதை மறுபடியும் ஆணித்தரமாக பதிய வைக்கிறோம். மற்றொரு பதிவில் சந்திப்போம் மருமை உறவுகளே. நன்றி, வணக்கம்.